டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ். எனக்கு ரொம்ப இரும்பல் சளியால் ரொம்ப தொந்தரப்பட்டுட்டு இருந்தேன். நான் உடம்பு முடியாமல் நிலைமையில் இருந்தேன். அப்புறம் எல்லா இடத்துலையும் வைத்தியம் பார்த்தேன், எதுவும் எங்கே சரிப்படலை. போனேன், ப்ரைவேட்லேயும் பார்த்தேன். இந்த சளி தொல்லை எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அது இங்கே வந்து ஐயா கிட்ட வந்து பார்த்து என் உடம்பு இப்போதைக்கு நல்லா இருக்குது. இந்த மூக்கடைப்பும் இந்த சளி தொந்திருந்து கொஞ்சம் விடுபட்டிருக்கேன். நன்றி டாக்டருக்கு, நன்றி. ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ்.